பாருங்க எப்படி இது பண்ணியிருப்பாங்கன்னு தெரில. மலைக்குள்ளே குடஞ்சி அட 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 அற்புதமாக இருக்குங்க. ஆக்சுவலாக இப்போ கொச்சின் ஹைவேல தான் போயிட்டுருக்கோங்க. இந்த ரோடு பாருங்க எப்படி இருக்குன்னு. 3 கிலோமீட்டர் தான் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ்க்கு. இங்கே பாருங்க அந்த ஸ்பாட்டு தாங்க தண்ணி அடித்து அலமோதிட்டு இருக்குங்க. எனக்கு வந்து மலையாளம் கொஞ்சம் கொஞ்சம். இங்கே பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க ஃபால்ஸ் விழுகிற இடத்துலேருந்து அப்படியே சாரலாக அடிச்சுட்டு இருக்கு. அது ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் விஜய். நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் தாங்க கிளம்பிட்டோம். இங்கேருந்து நம்ம ரூம்லேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 168 கிலோமீட்டருங்க. கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரத்தில் போயிருவீங்கன்னு காட்டுதுங்க. பட் நம்ம எத்தனை மணி நேரத்தில் போவோம்னு தெரியல. இங்கேருந்து நேராக பாலக்காடு. ஸோ அதுக்கு எனக்கு ரூட் தெரியும், அதனால் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து நேராக பாலக்காடு போயிட்டு அங்கேருந்து அப்படியே மேப் போட்டுக்கலாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம் கைஸ். ஓம் நம சிவாய. இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 9:50 ஆகுது. ஆக்சுவலாக இந்த ரூட் வந்து லாஸ்ட்டாகவே பார்த்துருப்பீங்க 2-3 வீடியோவில். இங்கேருந்து நேராக உக்கடம் போயிட்டு அங்கேருந்து ரைட்டு திரும்பணுங்க. நான் அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு உங்களுக்கு வந்து விலாக் வந்து கண்டினியூ பண்ணுறேன். நம்ம ரூம்லேருந்து அப்படியே பைக் எடுத்துகிட்டு உக்கடம் வந்துட்டோங்க. இது வரைக்கும் 2 பாயிண்ட் பெட்ரோல் இருக்குது. அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு வேணால் பெட்ரோல் போட்டு பாலக்காடு பைபாஸில் போய் பெட்ரோல் போட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பலாங்க. பட் கேரளாக்குள்ளே போனாவே வந்து கோப்ரோக்கு என்ன எதுவும் சொல்லுவாங்களான்னு பக்குன்னு இருக்குது. பார்க்கலாங்க என்ன நடக்குதுன்னு. ப்ளீஸ் நம்ம வந்து லாஸ்ட்டாக மூணார் போகும்போது இந்த லெஃப்ட் எடுத்துருப்போம், பொள்ளாச்சி போயிருப்போம். பட் ஆனால் நம்ம இப்போ ரைட் எடுக்கணும். பாலக்காடு போகிறனால வந்து இந்த ரைட்டில் போகணுங்க. ஆஹா, இங்கேயே சரியான டிராஃபிக்காக இருக்குது. லாஸ்ட்டாக லக்கம் வாட்டர் ஃபால்ஸ் போயிருப்போம். ஸோ அங்கே போகும்போது வந்து கூட்டமே இருக்காது வீக் டேஸ்லாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். பட் ஆனால் வந்து நிறைய கூட்டம் வீக் டேஸில் தாங்க வராங்க. இப்போ சம்மர் டைம்ன்றனால எங்கடா வந்து சில்லுன்னு ஃபால்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்துட்டுருக்காங்க. இந்த டயத்தில் வந்து வெயில் ஆக்சுவலாக கொஞ்சம் இருக்குது. பட் நம்ம ஹெல்மெட்டு ஜாக்கெட்லாம் போட்டிருக்கனால அந்தளவுக்கு தெரியல. ஸோ அதான் வந்து நல்லது. ஆக்சுவலாக அந்த லெஃப்ட் சைடு வந்து ஹெல்மெட் போடாதவங்கெல்லாம் பிடிச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து மதுக்கரை வந்துட்டோம். இங்கேருந்து பக்கம்தான் பாலக்காடு பைபாஸில் வந்துட்டோங்க. 41 கிலோமீட்ரு ரைட் எடுத்தோன்னா பாலக்காடுக்கு. நம்ம இந்த ரூட்டில் தான் வந்து போகணும். ஸோ பெட்ரோல் வந்து இங்கேயே போட்டுடலாங்க. பைக்குக்கு எங்கேன்னு தெரியலையே. இதோ அங்கே கூப்பிட்றாங்க. ஒரு 500 ரூபாய்க்கு போட்டுடலாங்க. 500ண்ணா நார்மலே போடுங்க. காசு ஆக்சுவலாக வந்து பாக்கெட்டில் இருக்குது. 5 லிட்டர் போடலாமா? 506 ரூபா டெஸ்டிங் கேட்குறேன். ஓகே டெஸ்டிங் போட்டு விடுங்கண்ணா. ₹500 தான் போட சொன்னேன். அந்த அண்ணா தான் வந்து 5 லிட்டரா 506 ரூபாய்க்கு போட்டுக்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. சரி ₹6 தானே அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சுங்க. ஓகே கேஸ், நம்ம அப்படியே இங்கேருந்து இந்த பெட்ரோல் பங்க்லேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. ஏர் செக் பண்ணிக்கலாமா வேண்டாமா? வேண்டாம் இருக்குது. போலீஸ் எல்லா இடத்துலையுமே வந்து பிடிச்சிட்ருக்காங்க. எதனால் வந்து இங்கே அங்கேக்கு எங்கே நிற்கிறாங்கன்றது தெரியல. ஸோ ஒருவேளை இந்த பைக் மாடிஃபிகேஷன் இதுக்கு தான் வந்து பிடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ இப்போ வரையும் நம்மளும் ஒன்றும் கேட்கல. பாலக்காடு தாண்டி வேணால் ஏதாவது ஒரு பேக்கரியில் வேணால் டீ பிரேக் எடுத்துக்கலாங்க. எப்பா எத்தனை இடத்துல வந்து ஸ்பீட் கேமரா இருக்குன்னு தெரியலங்க.
கிட்டத்தட்ட 10-15 ஸ்பீட் கேமரா இருக்குங்க. ப்ளஸ் இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து 10:50 ஆயிடுச்சுங்க. இந்த பாலக்காடுக்கு வந்து 4 கிலோமீட்டர் தான் இருக்குது. நான் அப்படியே நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு உங்களுக்கு விலாக் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க. கைஸ் இங்கே ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டோம். ஸோ இங்கேருந்து அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸுக்கு டோட்டலாக வந்து 121 கிலோமீட்ரு, 2.5 மணி நேரம் காட்டுதுங்க. பாலக்காடு இங்கே தாங்க பக்கத்தில் தாங்க, ஒரு 3 கிலோமீட்டரில் பாலக்காடுங்க. ஸோ நான் இங்கேயே நான் வந்து கூகுள் மேப் போட்டேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது முன்னாடியே வந்து ரைட்டு லெஃப்ட்டு வந்துச்சுன்னா தெரியாதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்து நான் கூகுள் மேப் போட்டேன். அப்படியே நேராக போகணுங்க. ரைட் எடுத்தால் பாலக்காடு. இந்த சைடும் ஸ்பீடு கேமராலாம் இருக்குமான்னு தெரில. ஊருக்குள்ளேயும் வச்சுருப்பாங்களா என்னன்னு தெரிலங்க. நம்ம மெயின் ஹைவேஸில் இருக்கோம் கண்டிப்பாக. ஆனால் நம்ம ஹைவேஸில் தான் போகிறோமா இல்லை உள்ளே எதுலேயும் போகணுமான்னு தெரில. அப்படியே மேப் போட்டாச்சு. இனிமேல் அது கூட்டிகிட்டு போகிற வழியில் போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. கேரளா ரோட்டில் வந்து ஹைவேஸில் ஃபுல்லாகவே வந்து ஸ்பீட் கேமரா தாங்க வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு பிரிட்ஜு ஒன்று வருதுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டுருக்குங்க கைஸ். இந்த பிரிட்ஜுக்கு கீழே தண்ணி போயிட்டுருக்கு. அதாவது ஒரு பேக்கரி இருந்துச்சுன்னு நிப்பாட்டலான்னு பார்த்தா இங்கே இருக்குங்க. நெக்ஸ்ட்டாக வந்து பயந்துட்டாங்க ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க. ஏன்னா வந்து அந்த சைடு திரும்பிகிட்டே வந்தாங்க. நம்ம பேக்கரியை பார்த்தோன்னே டக்குன்னு சடனாக வந்து திருப்பணும்னா அப்படியே பயந்துட்டாங்க பார்த்துட்டு. ஸோ அப்படியே இங்கேயும் பேக்கரியில் நிப்பாட்டி டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாங்க. உட்கார்றதுக்கு ஒரு சேர் தான் இருக்கா. அப்படியே வந்து ஒரு பேக்கரியில் நிப்பாட்டி ஒரு சாய், அதுக்கப்புறம் வந்து ஒரு உளுந்த வடை, அதுக்கப்புறம் வந்து ஒரு வாகா பஜ்ஜி, இது 3 வாங்கியாச்சு. ஸோ அப்படியே இங்கேருந்து டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாங்க. வெயில் சரியான வெயில் அடிக்குது. கேரளா டீ ஆக்சுவலாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகேங்க, நான் அப்படியே இங்கேருந்து வண்டி எடுத்து கண்டினியூ பண்ணுறேன். இங்கே கேரளா டீயே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அந்த டீ தூளும் சரி, பாலும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. எனக்கு குடித்தோன்னே எப்படியும் ஆச்சரியமாகிடுச்சு, என்ன இப்படி இருக்குன்னு டீ. நம்ம ஊர்லேயே குடிச்சு பழகிட்டு டக்குன்னு இன்னொரு இடத்துல வந்து பட் ஆனால் அந்த வடையும் வந்து பஜ்ஜியும் சூப்பராக இருந்துச்சுங்க. டீ தான் வந்து எனக்கு செட் ஆகலை. நம்ம அப்படியே இந்த பேக்கரிலேருந்து டீ குடிச்சிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பியாச்சு. இங்கேருந்து இன்னும் எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 115 கிலோமீட்டருங்க. இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 11:15 ஆகுது. அங்கேக்கங்கே வேறு ஸ்பீட் கேமரா இருக்கனால வந்து ஸ்லோவாக தாங்க நம்மளால் போக முடியுது. அதனால் வந்து கூகுள் மேப்பில் போட்ட டைமோடு நம்ம இப்போ போகிற டைம் மேபி வந்து லேட் ஆகலாம். ரிசூர் 48 கிலோமீட்டருங்க இங்கேருந்து. அங்கே ஒரு போர்டில் போட்டிருக்கு. கேஸ் இங்கேருந்து நான் எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்து 98 கிலோமீட்டருங்க. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11:34. இந்த ஹைவேலேருந்து அப்படியே ரைட் எடுக்க சொல்லுதுங்க. இந்த ரைட் எடுக்கணும். ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாங்க கரெக்டு தான். நான் ஒரு ஷார்ட்கட்டா நேராகவும் போகலான்னு நினைக்கிறேன். பட் ஆனால் ஷார்ட்கட் காட்டுது. ஷார்ட்கட்டா இல்லை இதான் கரெக்டான ரூட்டான்னு தெரியல. இதுவும் போய் ஹைவேல தான் ஏறும்னு நினைக்கிறேன் இந்த ரூட்டும். ஏதாவது ஒரு கடையில் நிப்பாட்டி ஐஸ் வாட்டர் வாங்கணுங்க. ஆக்சுவலாக தண்ணி வேறு தாக மாட்டேங்குது. இங்கே பாருங்க ஐஸ் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக வந்து காடாக தாங்க இருக்குது. காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கோங்க. இது ஃபுல்லாகவே அந்த ரப்பர் மரங்க. ஆக்சுவலாக அந்த ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் இருக்கிறது ஃபுல்லாகவே. ஆஹா, அந்த மரத்தோட ஸ்மெல் வருது, வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்க ஐஸ் எப்படி இருக்குன்னு. இப்போ அப்படிப்பட்ட வெயிலில் இதுக்குள்ளே வந்து ஒரு டென்ட்டு ஸ்டே பண்ணோன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போயிடலாங்க. ஐயோ சாமி. அக்கா ஒரு வாட்டர் பாட்டில் கொடுங்கக்கா. வாட்டர் பாட்டில் தண்ணி இது ஒன்று. சொல்லுங்கக்கா. 20.
தேங்க்ஸ்க்கா. ஆக்சுவலாக வந்து தண்ணி பேர் வந்து வெள்ளம். எனக்கு வந்து மலையாளம் கொஞ்சம் கொஞ்சம் புரியும். கொஞ்சம் கொஞ்சம் புரியலாம்லங்க. இப்படி லைட்டாக தண்ணியை குடிச்சிடலாங்க. ஹெல்மெட் மாட்டிகிட்டே குடிச்சிடலாமா? தண்ணி ஊற்ற முடியாது, கழட்டிட்டு குடிக்கலாங்க. வெளியாக தண்ணி தாகம் எடுத்துச்சு. அப்படியே தண்ணி குடிச்சிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பியாச்சு. ஹைவேலே நம்ம நேராகவே வந்திருக்கலாம். எதுக்கு இந்த ஷார்ட்கட்டு? அதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து 76 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:05 ஆகுதுங்க. இந்த ரோட்டுக்கு முன்னாடி பாருங்கள், ஃபுல்லாக அந்த மலை தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குது கைஸ். ஆக்சுவலாக வந்து இந்த முன்னாடி வந்து ஒரு டனல் வருது. அது நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். பட் நான் இப்போ தான் இந்த வழியாகவே வர்றேங்க. இது கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டரோ 2 கிலோமீட்டரோ இருக்குமா அங்கே. இந்த மலைக்குள்ளே குடஞ்சி ரோடு போட்டிருக்காங்க. ஸோ அந்த டனலுக்குள்ளே தான் இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறோம் நம்ம வண்டி எடுத்துகிட்டு. இன்னும் அந்த லெஃப்ட் சைடு உள்ளது இன்னும் ஓப்பன் பண்ணல. இந்த நேராக இருக்கிறது மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி இது பண்ணியிருப்பாங்கன்னு தெரில. மலைக்குள்ளே குடஞ்சி. ஆக்சுவலாக நான் கண்ணாடி போட்டிருக்கேன். அதனால வந்து ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. கண்ணாடியை கலட்டுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அட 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 அற்புதமாக இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. மலைக்குள்ளே வந்து குடஞ்சி இந்த இது போட்டிருக்காங்க, இந்த ரோடு போட்டிருக்காங்க. என்னாச்சு? ஓ, லெஃப்ட் எடுத்து நிப்பாட்டிட்டாங்களோ. உள்ளே ஆக்சுவலாக வந்து காந்தது, சரியான காந்தது உள்ளே. அது இவ்வளோ தூரத்துக்கு வந்து மலையை வந்து குடஞ்சி அதுக்குள்ளே ரோடு போட்டிருக்காங்கன்னா பார்த்துங்க எப்படி இருக்குன்னு. இந்த டனல் உள்ளே ஃபுல்லாக வந்து லைட் போட்டிருக்காங்க. இல்லைன்னா சரியான இருட்டாக இருக்குங்க. கூகுள் மேப் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அந்த நைட்டில் போகிற மோடே ஆன் ஆயிடுச்சு. வெளியில் வந்துட்டோங்க கைஸ். அந்த எண்டுக்கு வந்துட்டோம் மலையோட. இங்கே பாருங்க கைஸ், இதுக்கு பின்னாடி தான் இன்னும் இந்த ரோடு வந்து இன்னும் ஓப்பன் பண்ணல. அது வேலை பார்த்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நம்மளோட சேனலில் வந்து ஃபுல்லாக 1 டே ட்ரிப்பு தான் போட்டுட்ருப்போம். ஸோ எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு லீவ் டைம் வந்து ஒரு நாள் அந்த மாதிரி தான் கிடைக்கிது. ஸோ அதனால தான் வந்து 1 டே ட்ரிப் போடுறேன். அடுத்து 2 நாள் 3 நாள் லீவுக்கெல்லாம் வந்து போடலாங்க. எதாவது போய் ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து போய் சுற்றி பார்க்குற மாதிரி ஏதாவது யோசிச்சு போடலாங்க. இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 55 கிலோமீட்டர் தான். நம்ம கிட்டத்தட்ட திரிசூர் கிட்டே வந்துட்டோங்க. இது திரிசூர் 3 கிலோமீட்டர்னு போட்டிருந்துச்சு. சரியாக எக்ஸாக்டாக தெரியல இது என்ன ஊருன்றது. ஆக்சுவலாக நம்ம திரிசூர்கிட்டே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். திரிசூர் இங்கே இருக்குது, நம்ம இங்கே இருக்கோம். திரிசூரே தாண்டிட்டோங்க. அப்படியே தண்ணி இருக்குது, தண்ணி குடிச்சிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்புவோம். ஆக்சுவலாக வந்து நம்ம பக்கத்தில் வந்துட்டோங்க. என்ன ஒரு 3 கிலோமீட்டர் தான் அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ்க்கு. இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து 1:51 ஆயிடுச்சு. பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் எதனால் டைம் வந்துச்சுன்னா வந்து அங்கே ரொம்ப நேரம் நின்று ஃபோட்டோஸ் அதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் வந்து டைம் ஆயிடுச்சுங்க. இந்த ரூட்டே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. பட் சுற்றி உள்ள இந்த ரோடு எப்படி இருந்தாலும் இல்லைனாலும் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றிலும் அற்புதமாக இருக்குங்க. ஐயோ, மேலேயா கீழேயான்னு தெரியலையே. கீப் லெஃப்ட்டு தான் போக சொல்லியிருக்கு. ஆத்தாடி, இங்கெல்லாம் தண்ணி கம்மியாக இருக்குங்க. ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கணும் இல்லைங்க. அது அந்த டிக்கெட் கவுண்டர் வந்து இன்னும் 800 மீட்டரில் வந்துடுமா. டிக்கெட் எடுக்கணுமா? ஓகே. நேராக போக சொல்கிறாங்க கைஸ். இங்கே இறங்கி வருவேன். உங்களுக்கு அந்த ஃபால்ஸோட வியூ மட்டும் காட்டுறேன் பாருங்க கைஸ். ஐயோ, பஸ் வருதுங்க புயல் வேகத்தில். அந்த ஒரு வியூ மட்டும் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபால்ஸோட. இது
இங்கே பாருங்க கைஸ் எப்படி இருக்குன்னு. பா எப்படி வந்துட்டுருக்குன்னு பாருங்க கைஸ், தெரியுதுங்களா? சரியான தண்ணி. ஆக்சுவலாக வந்து அங்கே வந்து ஆள்லாம் நின்றுட்டுருக்காங்க. நம்ம இப்போ அங்கே தான் போகணும். வேறு லெவலில் இருக்குங்க பார்க்குறதுக்கே. அந்த கண்ணாடியை கழட்டிட்டு பார்ப்போம். அட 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 அற்புதத்தின் தீவுங்க கைஸ். நம்ம இப்போ அந்த இடத்துக்கு போக போகிறோம். நம்ம அப்படியே அங்கே போகலாங்க. வெல்கம் டு அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ். ஏன் டிராஃபிக் ஜாமாக இருக்குது? இப்போ வந்து மே மாதம்ன்றனால வந்து கூட்டம் அல்லுன்னு அள்ளுது. நீங்கள் இதுக்குள்ளே தான் உள்ளே போகணுங்க. பைக் எங்கே பார்க் பண்ணுறது? இப்படியே நிப்பாட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே கேஸ், அப்படியே நம்ம வந்து பைக்கை வந்து அப்படியே இங்கே பார்க் பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு முன்னாடி போய் டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே எவ்வளோன்னு பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு வ்ளாக் வந்து கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். ஆக்சுவலாக வந்து டிக்கெட் கிடைக்கணும். டிக்கெட் எவ்வளோன்னு தெரியல. ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆளுக்கு வந்து 50 ரூபா. ஸோ அங்கே போய் அந்த அக்காட்ட வந்து டிக்கெட்டு கொடுத்துட்டு டிக்கெட் வாங்கிட்டு இங்கேருந்து நடந்து போயிட்டுருக்கேன். ஏதோ மலையாளத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. நமக்கு மலையாளம் வந்து புரியாது, தெரியாது. கொஞ்சம் தூரம் வந்ததுக்கே மூச்சு வாங்குது. அப்போ சாமி பாப்பா ஜாஸ்தி மாட்டேங்குது. பிடிங்கிட்டு போயிட குரங்கிட்ட கேமரா கட்டி பிடிங்கிட்டு போயிட போகுது. வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஜூஸ் கடை இருந்துச்சு. ஆக்சுவலாக அங்கே வந்து ஒரு லெமன் ஜூஸ் வாங்கி குடிச்சிட்ருக்கேன். இந்த பின்னாடி இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. ஆக்சுவலாக ஸ்வீட்டில் லைட்டாக வந்து லெமன் புளிக்குது. இன்னும் வந்து 20 ரூபா குடிச்சாச்சு. நம்ம அப்படியே இங்கேருந்து போகலாங்க. கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒன்று வந்து கவனித்தேன். ஆக்சுவலாக வந்து குப்பை தொட்டி வந்து இங்கே இருக்குது. ஸோ வந்து அங்கே வந்து யாரோ வந்து 2 பாட்டிலை வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தப்பாக வந்து பண்ணாதீங்க. பிளாஸ்டிக் கொண்டு வந்து இந்த மாதிரி இடத்துல வந்து குப்பை தொட்டியில் வந்து போட்டுக்கோங்க. குளிக்கிற ஸ்பாட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஸோ அதை காட்டுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குளிச்சுக்கலாம். இதுக்கு கீழே போனீங்கன்னா வந்து குளிக்க முடியாது. அதை காட்டுற மாதிரி உங்களுக்கு. ஃபால்ஸ் விழுகிற இடத்துலேருந்து வந்து குளிக்க முடியாதுங்க. அந்த இடத்துல சும்மா போய் நின்று பார்த்துக்கலாம். ஸோ அதனால் எல்லாம் இங்கே முன்னாடியே வந்து குளிச்சுட்ருக்காங்க. ஃபைனலாக வந்து அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டோம். ஸோ இந்த வியூ தான் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இங்கெல்லாம் வந்து குளிச்சுட்ருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அப்படியே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே இங்கேருந்து அங்கே கீழே போகலாங்க. கீழேயும் ஆக்சுவலாக வந்து போய் நின்று அந்த ஃபால்ஸ் வரதை பார்க்கலாங்க. கொஞ்சம் வந்து குளிச்சுட்டு அப்படியே போகலாம். இல்லைனா வந்து அப்படியே வந்து டேரெக்டாக வீட்டுக்கு போக வேண்டியதாங்க. வியூ பாயிண்ட் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நேராக வந்து அங்கே கீழே வந்து இறங்கி போய் பார்க்கலாங்க எப்படி இருக்குன்ட்டு. இறங்கிட்டு ஏறினோடனே வந்து தண்ணி தாக முடிக்குதுங்க. போய் இங்கே பக்கத்தில் எங்கேயாவது தண்ணி இருந்துச்சுன்னா வாங்கி குடிச்சிட்டு அப்படியே கீழே இறங்கலாங்க. இந்த ஃபால்ஸ் வந்து கீழே தண்ணி விழுந்துட்டு இருக்கு இல்லைங்க, அங்கே பக்கத்தில் வேணால் நின்று போய் பார்க்கலாம். ஆனால் வந்து குளிக்க முடியாது. குளிக்கணும்னா வந்து இங்கேயே குளிச்சுட்டாங்க. அங்கேயே குளிச்சிட்டோன்னா வந்து குளிக்க அலோவ் பண்ணுவாங்க. அங்கே போயிட்டு கீழே வந்து ஃபால்ஸ் வர்ற இடத்துல வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னு ஒரு ஃப்ரூட்டி வந்து வாங்கிட்டு அப்படியே அதை டேஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக வந்து தண்ணி கேட்டேன். தண்ணி வந்து கூலிங் இல்லைன்ட்டாங்க. அப்படியே குடிச்சிட்டு நம்ம ஆக்சுவலாக வந்து இங்கேருந்து தான் வந்தோம். ஸோ இப்போ இங்கே ஃபால்ஸ் கீழே வந்து இங்கே போகணும். இங்கே வந்து குளிக்கிற இந்த சைடு போகிறது வந்து குளிக்கிற இடம். இப்போ நம்ம வந்து கீழே போய் பார்த்துட்டு அப்படி வர போகிறாங்க. அப்படியே அந்த ஃப்ரூட்டியை குடிச்சிட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு. கீழே போனால் தான் வந்து அந்த ஃபால்ஸ் விழுகிறத வந்து பார்க்க முடியுங்க. வந்து இறங்குறது ஆக்சுவலாக வந்து ஈஸியாக இருக்குது. ஏறுறது வந்து நாக்கு தள்ளிடும்னு நினைக்கிறேன். இது என்னங்க ஊட்டி கொண்டை ஊசி வளைவு மாதிரி வளைஞ்சு அப்படியே இறங்குற மாதிரி இருக்குது. காட்டுற மாதிரி இந்த வழியாக இறங்கிட்டு அப்படியே இங்கே போகணும். இந்த வழியாக இறங்கிட்டு அப்படியே அங்கே போகணும். அப்படியே வளைஞ்சு இறங்கணும். ஃபால்ஸ் கீழே வந்துட்டோம். அப்படியே காட்டுற மாதிரி உங்களுக்கு ஃபால்ஸ் சத்தத்துலேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக
இங்கேருந்து தான் ஃபோட்டோ எடுத்தோம். இப்போ வந்து அப்படியே அங்கே போக போகிறோம். சூரியன் கண்ணை குத்துதுங்க, அதனால் வந்து சன்கிளாஸ் போட்டேன். நீ வந்து பக்கத்தில் வந்து போக முடியல, பக்கத்தில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ தூரமாக தான் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கணும். இது இறங்குறது ஆக்சுவலாக கஷ்டமாக இருக்கும். அந்த ஃபால்ஸ் விழுகிற இடத்துலேருந்து அப்படியே சாரெல்லாம் அடிச்சுட்டு இருக்கு. அது சூப்பராக வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கேருந்து விழுகிறது அப்படியே அடித்து அந்த பாறைகள்லாம் அடித்து அப்படியே தெறிக்குதுங்க. அப்படியே மலை சாரல் மாதிரி வந்துட்டுருக்கு. அப்படியே ஃபைனலாக வந்து நம்ம அதிரப்பள்ளி ஃபால்ஸ் ஃபுல்லாகவே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. ஸோ வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு வந்தீங்கன்னா வேறு லெவலில் இந்த மாதிரி பிளேஸில் வந்து என்ஜாய் பண்ணலாம். குளிக்கிறதா இருந்தால் மேலே தான் போய் குளிக்கணும். ஆக்சுவலாக இப்போவே டைம் வந்து 4 மணி ஆயிடுச்சு. ஸோ இங்கேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கே டைம் ஆயிரும். ஸோ அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டான வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா.